மீன் குட்டி போட்டிருந்துச்சுல, அதில் குட்டி மீன் செத்துடுச்சு ஒன்று. அதுக்கப்புறமா என் தங்கச்சி ஒன்று செத்துடுச்சு, ஒயிட் கலர் ஃபிஷ். இவன் தான் காரணம்னு நினைக்கிறேன், எப்படி செத்துச்சுன்னே தெரியல. பக்கத்துலேயே எப்படியோ கலராக இருந்ததுனால அங்கேயே புதைச்சிட்டு வாயிலேயே கண்ணீர் ஊட்டிட்டு கிளம்பிட்டேன். தோட்டத்துக்கு கிளம்பி போகலாமா? கரை பிடிச்ச ட்ரெஸ் ஃபிட் செக் பண்ணலாமா? அது என்னோடய சொந்த பேண்ட். ஷர்ட் வந்து சுபாஷோடது. ஃபைனலி டேமோன் சிட்டுன்னு சொன்னால் அழகாக உக்காடுறான். குட் பாய். சுபாஷ் இந்த பக்கம் சைடு நிறைய ஃப்ரூட் செடி நடுறாரு. இன்னும் இந்த பக்கம் கார்னர்லாம் கவர் பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக ஒரு வேலை பண்ண போகிறோம். அதுக்கு மூட்டை முடிச்செல்லாம் கட்டின்னு எதுக்கு போகிறோன்னா, இதுக்கு மரம் ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. தொண்டை கட்டி சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பெருக்கின்னு வந்தோம். பெருக்கின்னு இல்லை, பிச்சின்னு வந்தோம். ஜாம் வைன் எல்லாம் பண்ணலான்னு நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஓரளவுக்கு மேலே எங்களுக்கே திகட்ட ஆரம்பிச்சிச்சு. போது இவ்வளோன்னு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கே சாயங்காலம் ஆயிடுச்சு.